வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம Oppo F5 மொபைலோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்மளோட தகவலை அடிக்கடி பாருங்கன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், உடனே அப்டேட் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இதுதான் Oppo F5 மாடல். இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபுல் வியூ டிஸ்பிளேயோட ஓப்போலேருந்து கொடுத்துருக்காங்க. 20,000 பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்தா என்னன்னு நம்ம செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? லுக்கும் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்பீரியன்ஸ் நல்லா இருக்குது, கைக்கு பிடிக்கும், காம்பேக்டாக இருக்குது, ரொம்ப ஸ்லிம்மாகவும் இருக்குது. பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சிம் எஜெக்டர், யூசர் கிட்ஸ் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் ஒரு பேக் கேஸு. ஹார்ட் கேஸே நல்லாவே இருக்குது, ஃபோனுக்கு காம்பேக்டாக இருக்கும். இதுதான் மொபைல். டிஸ்பிளே பிரைட்னஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபுல் வியூவில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபியூச்சர்னு பார்த்தீங்கன்னா, இதோட பேக் கேமரா பார்த்தீங்கன்னா 16 MB 1.8 அபேச்சர் வேல்யூ. ஃப்ரண்ட் கேமரா உங்களுக்கு 20 MB கொடுத்துருக்காங்க, 2.0 அபேச்சர் வேல்யூ. இதோட பேட்டரி இமேஜ் பார்த்தீங்கன்னா 3200 mAh பேட்டரி இமேஜ் கொடுத்துருக்காங்க. இவங்க யூஸ் பண்ணிக்கிற ப்ராசர் வந்து மீடியாடெக். ஆக்சுவலி ஓப்போ மொபைல்ஸ் எல்லாமே ஓப்போ வியூ அவங்களோட ப்ராசர் எல்லாமே மீடியாடெக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. பட் மீடியாடெக்ங்கிறது கொஞ்சம் பழைய ப்ராசஸ் தான். இதில் அவங்க 6763Tங்கிற ஒரு ப்ராசர் யூஸ் பண்ணிக்கிறாங்க மீடியாடெக்கோடது. அது இப்போதைக்கு அவங்களோட இதில் லேட்டஸ்ட் வெர்ஷன். இதோட கேமரா பேக் ஃப்ரண்ட் கேமரா எப்படி இருக்குன்னு நம்ம அவுட்டோரில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணினா நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதோட பேக் கேமரா இதான் பார்த்துக்கிறீங்க. கிளாரிட்டி வைஸ் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, அதான் நேச்சுரலாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கலர்ஸ் எதுவுமே காமிக்கல. ஃபோக்கஸும் சீக்கிரமாக ஆகுது. கிளாரிட்டி நல்லா இருக்குது. 16 MB கேமரா கொடுத்துருக்காங்க, 1.8 அபேச்சர் வேல்யூவில். உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ஃப்ரண்ட் கேமரா 20 MB கொடுத்துருக்காங்க. வீடியோ கிளாரிட்டி பேக் கேமரா கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லாவே இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே புரியும். இந்த மாடல் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் HD ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அவங்க ஃபேஸில் அன்லாக்னு ஒரு ஃபியூச்சர் இதில் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்கள் ஃபேஸை ஸ்கேன் பண்ணி அன்லாக் பண்ணுறது. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது தவிர்த்து இதோட மைனஸ்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யூஸ் பண்ணிக்கிற ப்ராசர் மீடியாடெக் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் பழைய பிராண்டு, அது ஒரு இது இருக்குது. ப்ளஸ் அவங்களோட இன்டர்னல் மெமரி ரொம்ப கம்மியாக இருக்குது. 30 GBங்கிறது ஃபுல் HD ரெசல்யூஷனில் நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம்னா உடனே சீக்கிரமாக ஃபில் ஆகிடும். அதை தவிர்த்து அவங்க யூஸ் பண்ணிக்கிற OSக்காக அது 12 GB வரைக்கும் ஆக்குபை பண்ணியிருக்கு. நம்ம யூஸருக்கு வந்து 20 GB தான் இதில் இருக்குது. ஸோ அது ஒரு சின்ன ட்ராபேக். ஹீட்டிங் இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் எதுவும் அவ்வளோ ஹீட் ஆகலை இவங்களாம் யூஸ் பண்ணதை வச்சு பார்க்கும்போது. ப்ளஸ் அவங்க கொடுத்துருக்க டிஸ்பிளே கொஞ்சம் ரியலாக இருந்தாலும் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது என்னன்னு தெரில, யூஸ் பண்ணால் தான் தெரியும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம்.